ஹாய் கைஸ், திஸ் இஸ் யுவர் மிஸ் எம்ஜி. இன்றைக்கி என்ன விலாக்னா, நேற்று ஈவினிங் அதுக்கப்புறம் இன்றைக்கி மார்னிங் விலாக் தாங்க. நேற்று ஈவினிங் ஒரு பெட்ரோல் ஸ்டேஷன் போயிருந்தேன். அங்கே ஒரு டாக் வந்துட்டு இட் வாஸ் ஸோ அடரபிள், அவ்வளோ ஃப்ரெண்ட்லிங்க. சரி, ஓகே, இன்றைக்கி மார்னிங்கே வேகமாக குளிச்சு முடிச்சு எந்திரிச்சிட்டு எங்கே ரெடி ஆகிட்ருக்கேன்னு பார்த்துட்ருக்கீங்களா? என்னுடைய 2 பப்பீஸ், இன்னும் 2 பப்பீஸ் இருக்குது. நான் ரீசெண்டாக இன்றைக்கி மார்னிங் தான் நான் அடாப்ட் பண்ணேன். அந்த 2 பப்பீஸுமே வந்து வேக்சின் போடுறதுக்காக தாங்க நாங்கள் வெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். நானும் என் கூட இருந்தேன், என்னுடைய ஃப்ரெண்டு தாங்க. ஸோ இந்த 2 பப்பீஸ், இவங்க பேர் வந்து, ஒருத்தி பேர் வந்து என்ன வச்சுருக்குன்னா சாரா, இன்னொருத்தன் பேர் வந்து ஜூனியர் மிஸ்டர் எக்ஸ். இவன் சாக்லேட் கலர் மிஸ்டர் எக்ஸ் மாதிரி இருக்கிறதுனால ஜூனியர்னு வச்சுருக்கீங்க. ஸோ வெட்டுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் வந்துட்டு டாக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு டிவார்மிங் கொடுக்கணும், அதுக்கு அடுத்து 3 days கழிச்சு தாங்க நாங்கள் வேக்சின் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வேக்சின் குழந்த பிறந்து 45 days தாங்க ஆகுது. ஸோ வெட்டுக்கு நாங்கள் போயிருந்தப்போ ஆல்ரெடி வந்துட்டு நிறைய டாக்ஸ் அங்கே இருந்தது. அதனால் நாங்கள் ரொம்ப நேரம் வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. வெளியில் வெயிட் பண்ணி அதுக்கு அடுத்து தாங்க எங்களுக்கு உள்ளே வந்துட்டு டிவார்மிங் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் சொன்னாங்க ஒரு 3 days கழிச்சு வாங்க, மறுபடியும் நாங்கள் வேக்சின் போடுறோன்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கைஸ். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹேவ் எ கிரேட் டே.